1992ல நாட்டையே உலுக்கி போட்டது ஒரு மிகப்பெரிய ஊழல். அந்த உண்மை சம்பவத்த பின்னணியா கொண்டு வெளியாகி இருக்கிற படம் லக்கி பாஸ்கர். படத்தோட இயக்குனர் வெங்கி அட்லூரி, தமிழுக்கு இவரு புதுசுலாம் இல்ல. தனுஷ் நடிச்ச வாத்தி திரைப்படம் தமிழ்லயும் தெலுங்குலயும் ஒரே சமயத்துல பைலிங்குவலா இவர் இயக்குனது தான். இப்போ துல்கர் சல்மானை வச்சு இவர் இயக்கி இருக்கிற படம் லக்கி பாஸ்கர். வணக்கம், இது பணிவிடு டாக்கீஸ். நான் உங்கள் பணிவிடு குமரன். இது லக்கி பாஸ்கர் திரைப்படத்துக்கான விமர்சனம். விமர்சனத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் இந்த சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கன்னா விமர்சனம் முடியறப்போ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக், ஷேர், கமெண்ட்டையும் பண்ணீங்கன்னா இன்னும் சிறப்பான முறையில் பதிவுகளை போடுறதுக்கு எனக்கு அது பெரிய ஊக்கமா இருக்கும். சரி, இப்போ லக்கி பாஸ்கர் திரைப்படத்தோட கதை என்னன்னு கொஞ்சம் சுருக்கமா பார்த்துருவோமா? படத்தோட கதை நிகழ்வு 1990கள் காலகட்டம். நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த துல்கர் சல்மான் ஒரு வங்கியில கேஷியரா இருக்காரு. மனைவி கோட் படத்துல விஜய்க்கு ஜோடியா நடிச்ச மீனாட்சி சௌத்ரி, மகன் ஜெயிலர் படத்துல ரஜினி சாருக்கு பேரா நடிச்ச அந்த குட்டி பையன் ரித்விக், அப்பா ரிட்டையர்டு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். இவங்களோட நம்ம ஹீரோவுக்கு ஒரு தங்கச்சியும் தம்பியும் இருக்காங்க. மொத்தத்துல குடும்பமே இவரோட சம்பாத்தியத்திலையும் கடன் சுமையிலையும் ரொம்ப தள்ளாட்டமா ஓடிக்கிட்டு இருக்கு. வேலை செய்யற பேங்க்ல 3 வருஷமா தொடர்ந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டு இவருக்கு தான். அதனால அசிஸ்டன்ட் மேனேஜர் ப்ரமோஷன் கண்டிப்பா தனக்கு தாங்கிற தைரியத்திலையும் நம்பிக்கையிலையும் ஊர் முழுக்க கடனா வாங்கி குவிச்சிருக்காரு. இப்படி ஒரு சூழல்ல கடன் கொடுத்த ஒருத்தர் துல்கர் சல்மான எந்த அளவுக்கு அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு படு மோசமா நடு ரோட்ல வச்சு எல்லாருக்கும் முன்னாடி அசிங்கப்படுத்திடுறாரு. இது போதாதுன்னு பேங்க்ல அவருக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய ப்ரமோஷனும் கிடைக்காம போயிடுது. அதை பத்தி கேட்க போனா ரோட்ல நடந்த அவமானத்தை விட பேங்க்ல மிகப்பெரிய அவமானம் அவருக்கு ஏற்படுது. இதனால வெறுத்து போகிற துல்கர் நேர்மையான உழைப்பால இந்த உலகத்துல ஒரு டேஷும் புடுங்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு தன்னோட ரூட்டை வேற பக்கம் திருப்புறாரு. அவர் எடுத்த ரிஸ்கான அந்த முடிவால அவரோட வாழ்க்கை கனவுகள் நிறைவேறிச்சா இல்ல இன்னும் மோசமா நொறுங்கி போச்சாங்கிறது தான் கதை. ஆனா இத பங்கு சந்தை மோசடியில வங்கிகள் செஞ்ச ஊழலையும் நேர்மைக்கு அங்கீகாரம் கிடைக்காத ஒருத்தன் தப்பான வழிக்கு தடமாறப்போ ஏற்படுற பிரச்சனைகளையும் நினைச்சு சுவாரஸ்யமா திரைக்கதையாக்கின விதத்துல டைரக்டர் வெங்கி அட்லூரி செம்மையா ஜெயிச்சிருக்காரு. 1992ல வங்கி அதிகாரிகள் லஞ்சம் கொடுத்து போலியா ரசீதுகளை வாங்கி பங்கு சந்தையில் 30,000 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் மோசடி பண்ணி நாட்டை அதிர வச்சவர் அர்ஷத் மேத்தா. ஆனா இது அவரோட கதையை சொல்ற கதை இல்ல. அந்த ஊழல்ல இன்ஸ்பயர் ஆகி தவறான பாதைக்கு போன நம்ம ஹீரோ லக்கி பாஸ்கரோட கதை. என்ன சொல்றதுனே தெரியல. ஒருத்தன் தப்பான வழியை தேர்ந்தெடுக்கிறப்போ அதை பார்த்து வருத்தப்படாம பின்ன இவன் வேற என்னதான் பண்ணுவான், இதான கரெக்டான முடிவுன்னு நம்ம கைத்தட்டி விசில் அடிச்சு ரசிக்கிற அளவுக்கு ஒவ்வொரு காட்சியும் பண்ணி வச்சிருக்காரு இயக்குனர் வெங்கி அட்லூரி. இது ஒரு கவலையான ரசனையா இருந்தாலும் அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றியாகவும் இருக்கு. அந்த அளவுக்கு கன்வின்சிங்கான ஒரு பரபரப்பான திரைக்கதை. படத்தோட ஓப்பனிங்லயே துல்கரை தேடி வர சிபிஐ அதிகாரி சாய்குமார் பேங்க்ல ஒரு சாதாரண கேஷியரா வேலை பார்க்குற அக்கௌண்ட்ல எப்படி 100 கோடி ரூபாய் பணம் வந்துச்சுன்னு விசாரிக்கிறாரு. அப்ப அவருக்கும் நமக்கும் சேர்த்து துல்கர் தன்னோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அங்க ஆரம்பிக்கிற டென்ஷன் படம் ஃபுல்லா தொடர்ந்துட்டே இருக்கு. நிஜமா படத்துல எங்கேயுமே ஒரு டல் மொமெண்ட் இல்ல. பணம் இல்லைன்னா உறவுக்காரங்க கூட எப்படி நம்மள பிச்சைக்காரங்களை விட மோசமா மதிப்பாங்க, அதுவே பணம் வந்துட்டா எப்படி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம நம்ம கிட்ட ஒட்ட வருவாங்கன்னு கதையோட ஓட்டத்துல ரொம்ப இயல்பா காட்டிக்கிட்டே போறாரு இயக்குனர். அதே மாதிரி நகை வாங்க போன இடத்துல துல்கர் குடும்பத்துக்கு நடக்கிற சம்பவங்களை டைரக்டர் நம்மளுக்கு 2 விதமா காட்டி 2 விதமான ஃபீலை கொடுக்குறாரு. அதெல்லாம் சரியான சீன்ஸா இருக்கு. தியேட்டர்ல இதுக்கு ரெஸ்பான்ஸ்லாம் வேற லெவலா இருக்கு. இதெல்லாம் நம்மளுக்கு நேரடியா கனெக்ட் ஆக முடியுதுன்னா அது காரணம் துல்கர் சல்மான் தான். ஒட்டுமொத்த படத்தையுமே தன்னோட தோள்ல தாங்கி நிறுத்தி இருக்காரு. பணம் வந்த உடனே ஒருத்தரோட குணம் எப்படியெல்லாம் மாறி போகுதுங்கிற யதார்த்தத்தை அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாரு துல்கர். முக்கியமா படத்தோட முழு கதையுமே அவர் தான் சொல்ற மாதிரி படமாக்கி இருக்காங்க. பொதுவா கேரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல கதையை சொல்றப்போ அவங்களோட வாய்ஸ் ஓவர்ல தான் நாம அதை கேட்டு பழகிருப்போம் இல்லையா? இதுல ஸ்ட்ரெயிட் டு த லென்ஸ் துல்கர் சல்மான் நேரடியா நம்மளை பார்த்து கதையை சொல்ற மாதிரி இருக்கு. அதனால ரொம்ப சுலபமா அவரோடையும் படத்தோடையும் நம்மளால கனெக்ட் ஆக முடியுது. இந்த டெக்னிக் எங்கேயுமே செயற்கையா உடுத்தாம ரொம்ப கேஷுவலா அதை பண்ணிருக்க விதமும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. துல்கரோட மனைவியா மீனாட்சி சௌத்ரி தெலுங்கு பட ஹீரோயினாலே கிளாமர் பொம்மையா தான் இருப்பாங்கங்கிற பிம்பத்தை உடைச்சு அன்பான ஒரு மனைவியா சிறப்பாகவே நடிச்சிருக்காங்க. பணம் இல்லாததால பெத்தவங்க வீட்டிலேயே அவமானப்படுற இடம், அப்புறம் கணவரோட நடவடிக்கைகளில் மாற்றத்தை உணர்ந்து அதிர்ச்சி ஆகிற சீன்ஸ் எல்லாம் நல்லாவே நடிச்சிருக்காங்க. சின்ன கேரக்டராக இருந்தாலும் நம்ம ராம்கி ரொம்ப முக்கியமான ரோலில் அட்டகாசமாக பண்ணியிருக்காரு. அதுவும் டேரக்டர் இவரோட கேரக்டர் விடுற ஒரு லீட் பாயிண்ட் ரொம்ப கன்வின்சிங்காக வேற ஒரு சமயத்தில் பயன்படுத்தப்பட்ட விதம் செம்மையா இருக்கு. மற்றபடி வங்கியோட ஜிஎம் சச்சின் கடைக்கரும் சேர்மன் டினு ஆனந்தும் ரொம்ப நேர்த்தியான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. அவங்க ரோலுக்கு இவங்களோட பெட்டர் சாய்ஸ் வேற யாருமே இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு அவ்வளோ நீட்டா, இயல்பா, ஸ்மார்ட்டா, கன்னிங்கா, கன்வின்சிங்கா பண்ணியிருக்காங்க. படத்தில் டைலாக்ஸ்லாம் நிறைய இடத்துல ரொம்ப சிறப்பாக இருக்கு. குறிப்பா ஒரு 1/2 மணி நேரம் நாம நினைச்சபடி நடக்கலங்கிறதுக்காக வாழ்க்கை முழுக்க கவலையோடு அழுதுகிட்டே இருக்க முடியுமான்னு துல்கர் பேசுற வசனம், அப்புறம் வேகமா ஓடுற வண்டியும் வேகமா வர பணமும் என்னைக்காவது ஒரு நாள் கீழே தள்ளிடும்னு துல்கரோட அப்பா சொல்ற வசனம்லாம் ரொம்ப அர்த்தம் புதிஞ்சதா சிந்தனையை தூண்டுற விதமா ரொம்ப அழகா இருக்கு. டெக்னிக்கலாவும் படம் ரொம்பவே ஸ்ட்ராங். கேமராமேன் நிமிஷ் ரவி பேங்கோட இன்டீரியர்ல பண்ணியிருக்கிற லைட்டிங், அதோட டோன், பழைய பம்பாயை காட்சிப்படுத்தின விதம் எல்லாமே அட்டகாசம். இவருக்கு பக்கபலமா ஆர்ட் டைரக்டர் பங்களான்
அம்பாசிடர் இருக்காரு, கையில எழுதின கடப்பலகைன்னு 90ஸ் காலகட்டத்த முடிஞ்ச வரைக்கும் அப்படியே எஸ்டாப்ளிஷ் பண்ண கடுமையா உழைச்சிருக்காரு. இருந்தாலும் பழைய பம்பாய் தெருக்கள காட்டுன விதத்துல அதெல்லாமே செட்டுங்கிறது துருத்தலா தெரியாம இன்னும் கூட கொஞ்சம் பெட்டரா பண்ணியிருக்கலாமோன்னு தோணுச்சு. அப்புறம் படத்துக்கு மியூசிக் வேற யாரும் இல்ல. நம்ம ஜிவி பிரகாஷ் தான். பிஜிஎம்லாம் சான்ஸே இல்ல. ஒவ்வொரு காட்சியும் வேற லெவல்ல பிரமாதப்படுத்தி இருக்காரு. எமோஷன் சீன்ஸ்ல மனச முழுசா நெகிழ வைக்கிறாருன்னா, பரபரப்பான காட்சிலலாம் செம அதிரடியா போட்டு பட்டைய கிளப்பியிருக்காரு. பாடல்களும் நல்லாவே இருக்கு. குறிப்பா லக்கி பாஸ்கர் டைட்டில் சாங்க செம ஸ்டைலான ரிதம் அண்ட் பீட்ல ரெட்ரோ ஃபிளேவர்ல பயங்கர பெப்பி நம்பரா அமர்க்கலப்படுத்தியிருக்காரு. எடிட்டர் நவீன் நூலி படத்துல நிறைய இடத்துல செம்மையா டென்ஷனை ஏத்தி விடுறாரு. ஆனா அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை முன்னும் பின்னும் மாத்தி மாத்தி கட் பண்ண விதத்துல செம்மையா அசத்துறாரு. படம் எங்கேயுமே பெருசா போர் அடிக்காம நகர்ந்தாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சில இடங்கள்ல கொஞ்சம் நறுக்கி இருந்தா அதுல இன்னும் கூட கொஞ்சம் விறுவிறுப்பு கூடியிருக்கும். மத்தபடி படத்துல குறைகள்னு பார்த்தா துல்கரும் ராம்கேயும் ஒரு டீலை முடிக்கிறதுக்காக கோவாக்கு போற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் ஒன்று வரும். அதுல காமெடிங்கிற பேர்ல இந்த படத்தோட ரியலிஸ்டிக் அப்ரோச்சுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாம ரொம்ப செயற்கையா ஒரு மொக்க காமெடியை பண்ணி வச்சிருக்காங்க. அதெல்லாம் இந்த படத்துக்கு ஒரு திருஷ்டினே சொல்லலாம். அப்புறம் என்னதான் சிசிடிவி இல்லாத காலகட்டம்னாலும் ஹீரோ பெரிய செக்யூரிட்டி கட்டுப்படி எதுவுமே இல்லாம லட்சக்கணக்கான படத்தோட வெளியே போற மாதிரி காட்டுறது லாஜிக்கலா பயங்கரமா இடிக்குது. என்னதான் நம்பிக்கையான கேஷியரா இருந்தாலும் ஒருத்தன் பெட்டியோட வீட்டுக்கு கிளம்புறப்போ இப்படியா எந்த சந்தேகம் இல்லாம அனுப்பிப்பாங்கன்னு ஒரு கேள்வி எழுது. ஒருவேளை நிஜத்திலையும் இப்படிதான் நடந்திருக்கும்னா அதை விட முட்டாள்தனம் வேற எதுவும் இருக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். மற்றபடி நாட்டில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஊழல் சம்பவத்தையும் அதோட பின்னணியில வங்கி அதிகாரிகளுக்கு இருந்த தொடர்பையும் இப்படி எல்லாமா நடந்துச்சுன்னு அதிர்ந்து போற மாதிரியும் ஆச்சரியப்படுற மாதிரியும் காட்டி அசத்தி இருக்காரு டைரக்டர் வெங்கி அட்லூரி. அதே சமயம் மனுஷனை விட பணத்துக்கு தான் வேல்யூ அதிகம்னு சொல்றது தப்புன்னாலும் அதுதான் இங்க யதார்த்தமா இருக்கு இல்லையா? அந்த உண்மையை சுவாரஸ்யமா சொன்ன விதத்தாலேயே இந்த படம் எல்லாரும் பார்த்து ரசிக்கிற ஒரு நல்ல என்டர்டெய்னிங் படமா அமைஞ்சிருக்கு. இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியமா நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கன்ல ஹாலுங்கிற அந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு படம் திரைக்கு வரப்போ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.